ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பாடு தொண்டையில மாட்டி விக்கிக்கிச்சுனாலோ, இல்லை அவங்க அதை இருமி வெளியே கொண்டு வர ட்ரை பண்ணும்போது, நம்ம அவங்க முதுகுலையோ இல்லை தலையிலையோ தட்டும்போது, நம்ம அதை விட மோசமான விபரீதத்தை உண்டாக்கலாம் ஹெல்ப் பண்ணுறதை விடன்னு உங்களுக்கு தெரியுமா? அது ஏன், எதுக்கு, என்னன்னு ரீசனை என்னோட டீட்டெயில் வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸ் வேணும்னா ஃபாலோ மீ ஃபார் மோர்.